வணக்கம். மருத்துவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்த்துட்ருக்கக்கூடியது அம்மான் பச்சரிசி. அம்மான் பச்சரிசி சித்திர பாலாடை என்று இதுக்கு பெயர்கள் இருக்கிறது. இந்த அம்மான் பச்சரிசியில் வெள்ளை அம்மான் பச்சரிசி, பார்த்திங்களா, சிவப்பு அம்மான் பச்சரிசி, இப்படி சிவப்பு அம்மான் பச்சரிசி, வெள்ளை அம்மான் பச்சரிசி மற்றும் சித்திர பாலாடை என்று சொல்லக்கூடிய சிறு அம்மான் பச்சரிசி, அதிலும் 2 வகையான கலர்கள் இருக்கின்றன. இப்போ இந்த அம்மான் பச்சரிசியை பயன்படுத்துவதன் மூலமாக என்ன நன்மைகள் கிடைக்கும் என்றால், வாத பிரமேகம் என்று சொல்லக்கூடிய நோயை குணமாக்கும், வெந்நீரை கெட்டிப்படுத்தும், அதாவது விந்துவை கெட்டிப்படுத்தும், தாதுவை பலப்படுத்தும், வெள்ளை வெட்டை என்று சொல்லக்கூடிய உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு இதை சாப்பிடலாம். சூடு அதிகரித்து வயிற்று